வணக்கம். எலக்ட்ரானிக்ஸ் ட்ரைனிங் இன் தமிழ் சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ ஒரு பவர் ஆம்பிளிஃபையர் போர்டு, பர்டிகுலராக STK 4141. பெரும்பாலும் ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணுறவங்க எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய ஒரு போர்டு மார்க்கெட்டில் வெறும் காம்பனன்ட்ஸோடு கிடைக்கும். நாம் தான் என்ன பண்ணணும், ஐசியை அதில் சால்டர் பண்ணிக்கணும். இதில் 3 ஐசி இருக்குது. ஒவ்வொரு ஐசிக்கும் சிங்கிள் சேனல் இல்லை டபுள் சேனல் எப்படி வேணாலும் நான் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் நடத்தியிருக்கேன், உங்களுக்கு கிளாஸ் நடத்தியிருக்கேன். அதாவது ஸ்டீரியோ அவுட்புட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லையா மானோ அவுட்புட் வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக ஸ்டீரியோ அவுட்புட். இந்த ஐசிக்கு ஸ்டீரியோ, இது ஸ்டீரியோ, மொத்தம் 6 சேனல். ஒன்று சப்பு, இன்னொன்று சென்டர், இன்னொன்று ஃப்ரண்ட் லெஃப்ட்டு, ஃப்ரண்ட் ரைட்டு, சரவுண்ட் ரைட். ஓகே, 6 சேனல் அவுட்புட் கொடுக்கக்கூடிய ஒரு பக்காவான ஒரு பவர் ஆம்பிளிஃபையர் போர்டு STK 4141. இதுக்கு சப்ளை 24 வோல்ட் ப்ளஸ் 0, அதாவது கிரவுண்டு 24 மைனஸ் கொடுக்கணும். 12 ப்ளஸ்ஸு கிரவுண்டு 12 மைனஸ் டூயல் பவர் சப்ளையும் கூட இது கொடுக்கலாம். 12 வோல்ட் 5 ஆம்பியர்லேயும் ஒர்க் பண்ணோம். ஓகே, 24 டூயல் பவர் சப்ளையிலும் இந்த ஐசி ஒர்க் பண்ணோம். மேக்ஸிமம் 32 வோல்ட் டிசி கொடுத்தாலும் ஒர்க் பண்ணோம். இருந்தாலும் 24 வோல்ட் கொடுத்தா நல்லது இல்லையா? ரொம்ப நாளைக்கு ஐசி வரணும் அப்படின்னா 18 15 இந்த வோல்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஓகே, அப்போது இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போர்டில் மார்க்கெட்டில் இப்படி கிடைக்கும். ஐசி தனியாக வாங்கிக்கணும், வாங்கி நாம் தான் சால்டர் பண்ணணும். எப்படி சால்டர் பண்ணுறது, இப்போ அதான் கிளாஸ். ஓகே, இதன் மூலிமா நம்ம சால்டரிங் தரவாக கற்றுக்க முடியும். ஓகே, இப்போது இருக்குது, இதெல்லாம் பார்த்தாவே தெரியும் போர்டில் இல்லையா? இந்த பிளாக் மார்க்கில் இருக்கு இல்லையா? இதுக்குள்ளேலாம் ஃபியூஸ் இருக்குது. 2 ஸ்பீக்கருக்காக ஸ்பீக்கர் கொடுக்கும்போது நம்ம ப்ரொடக்ஷன் சர்க்யூட் யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கோம். ஆம்பிளிஃபையர் பொறுத்த வரைக்கும் நான் படிச்சுட்ருக்கோம். இப்போது பவர் ஆம்பிளிஃபையர் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஐசி டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணதெல்லாம் பார்த்துருக்கோம். நிறைய ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் சர்க்யூட் மார்க்கெட்டில் கிடைக்குது பார்த்துருக்கோம். அது எப்படி ஒர்க் பண்ணுது, ஸ்கிமேட்டிக் டயக்ராம் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஆல் பிடி போர்ட்ஸு, 2 டிரான்சிஸ்டர் 4 டிரான்சிஸ்டர் ஐசி பேஸ்டு, தென் ப்ரீ ஆம்பிளிஃபையர், ஹெட் ப்ரீ ஆம்பிளிஃபையர் மாதிரியே. ஓகேவா? கெய்னர் அதை எப்படி யூஸ் பண்ணும், 6 சேனல் 2 சேனல் 4 சேனல் கெய்னர். ஓகே, இப்படி நிறையா மல்ட்டியாக உங்களுக்கு கிளாஸில் ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே வரும். ஃபைனலாக அந்த சுவிட்ச் கனெக்ஷன் சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஒரு 6 போல் டபுள் சுவிட்ச் இருக்கு இல்லையா? டபுள் த்ரோ சுவிட்ச் இருக்குல்ல, அதை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நடத்தியிருக்கோம். சுவிட்ச் கனெக்ஷன் அதாவது 2.1 அண்ட் 5.1. நியூவாக இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி சால்டர் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு சால்டரிங் பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவைன்னா, சால்டரிங் ஹேண்ட் வேணும். பக்காவான ஒரு சால்டரிங் ஹேண்ட் வித் ஸ்டாண்டு கண்டிப்பாக வேணும். டேபிள் மேலே வைக்க வேண்டாம். உட்டனாக இருந்ததுன்னா கொஞ்சம் எதாக இருந்தாலும் உட்டன் எதாக இருந்தாலும் பர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நல்ல குட் சால்டரிங் அயன் வேணும். மார்க்கெட்டில் நிறைய அயன் இருக்குது. ஓகேவா? ஆனால் 50 ரூபாயிலிருந்து அயன் இருக்குது. இருந்தாலும் பெஸ்ட் அயன் அப்படின்னு எடுத்துகிட்டா பாருங்களேன், இங்கே வச்சுருக்கேன் இல்லையா, இந்த அயன் தான். இதில் ஷார்ப்பாக இருக்கும், அந்த பிட்டு ஷார்ப்பாக இருக்கும். அது இல்லாமல் இது கூட 5 பிட்டு வரும். எங்கிட்ட ரெடியாக ஸ்டாக் இருக்குது, யார் வேணால் வாங்கிக்கலாம். ஓகேவா? குவாலிட்டி நல்லா இருக்குது. ஓகேங்களா? இதனுடைய காஸ்ட் 450 வரும். ஓகே, இந்த அயன் வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். அப்போ ஒரு நல்ல அயன் வேணும், கண்டிப்பாக வேணும். ஓகே, தென் சால்டர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சால்டரிங் அயன் சொல்லியாச்சு. அடுத்து என்ன பண்ணணுன்னா, நம்மகிட்ட லெட்டு வரணும். இந்த மாதிரி லெட்டு இருக்கணும். லெட்டு 22 kg இருக்கணும். திக்னஸ் சன்னமாக இருக்கும். ஓகேவா? 22 kg. ஓகே, தென் அடுத்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டால், ஃப்ளூயிடெலாம் வேணும். அதாவது இந்த குயிக் பிக்ஸ் பேஸ்ட் வச்சுருக்கேன் இல்லையா, இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். எப்பவுமே சால்டரிங் பண்ணுறதுக்கு பக்கத்தில் டீசல் இருக்குது, 2 கம்பெனி இருக்குது. எது வேணாலும் யூஸ் பண்ணலாம், அதில் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேவா? டீசல் பம்ப்பு கூட இருக்குது. டீசல் பம்ப்பு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டூல் கிட்டில் இதெல்லாம் வேணும். உங்களுக்கு எல்லாம் தேவைன்னா எங்கிட்ட இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, ஒரு மல்டிமீட்டர் வேணும் அப்படின்னா ஒரு மல்டிமீட்டர் இருக்குது. இந்த மல்டிமீட்டர் டிஜிட்டல், இதனுடைய காஸ்ட்டு நியர்லி 450. ஓகே, ஸோ ஒரு டீசல் பம்ப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதில் வேண்டாம், அனலாக் மீட்டர் வேணும் அப்படின்னா கூட அனலாக் மீட்டர் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டைப்பில் அனலாக் மீட்டர் இருக்குது, ரெடி ஸ்டாக், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். டூல்ஸ் எப்பவுமே இருக்கும் உங்கள்கிட்ட. அது இல்லாமல் மைக்ரோஸ்கோப் இருக்குது. மைக்ரோஸ்கோப்பில் 2 வெரைட்டி இருக்குது. அப்புறம் ஆக்சுவலாக ஹெட்டில் வேர் பண்ணிவிட்டு சர்க்யூட்டை பார்க்குற சர்வீஸ் பண்ணுற ஒரு கிளாஸ் இருக்குது. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிஆர்டி டிவி ட்ரைனிங்காக இருந்தாலும் சரி, எல்சிடிஎல்லையாக இருந்தாலும் சரி, எனி ப்ராஜெக்ட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி தேவைப்படும். இதை ஹெட்டில் வேர் பண்ணிக்கலாம். இல்லை வித் லென்ஸ் இருக்கும், வித் லைட் இருக்கும். ஓகேவா? வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். ஓகே, நாம் இப்போ எப்படி சால்டர் பண்ணலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓகே,
நான் இப்போது சால்டர் பண்ணி காமிக்கிறேன். ஐசி நான் வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறோம். ஒரு ஓகே, கீழே கொஞ்சம் சாயாமல் இருக்கணும் பாருங்கள். கொஞ்சம் வேணால் நான் என்லார்ஜ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும், போர்டு இருக்கும். இந்த பின்னெல்லாம் விசிபிளாக தெரியும். நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. இந்த ஸ்பூன் மூலிமா என்ன பண்ணலாம், சால்ட்ரிங்கில் பேஸ்ட் எடுத்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி இந்த பின்னில் அப்ளை பண்ணலாம். இப்படி தான் பண்ணுவாங்க எல்லா சர்வீஸ் இன்ஜினியரும். அப்போ இதில் ஈவனாக கிடைக்காது, பேஸ்ட்டு எச்சா இருக்கும், கம்மியாக இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி லிக்யூட் பேஸ்ட், எப்படி இதில் சாலிடு பேஸ்ட் இருக்கோ அதேமாரி லிக்விட் பேஸ்ட் இருக்குது, இதுவும் அவைலபிளாக இருக்குது. இந்த லிக்விட் பேஸ்ட் யூஸ் பண்ணிங்கன்னா சர்வீஸ் பக்காவாக இருக்கும். இது பார்க்கலாமா? இதை வந்து என்ன பண்ணலான்னா, இதிலேருந்து ஒரு லிக்விட் கொஞ்சம் எடுத்துக்கலாம் பாருங்கள். இந்த ஸ்பூன் மூலிமா கொஞ்சம் லிக்விட் எடுத்துக்கலாம் பாருங்கள். அந்த சர்ஃபேஸில் அப்படியே மெல்ல மெல்ல விட்டுடலாம். எல்லாத்துலேயும் ஈவனாக போயிடும். ஓகேவா? இப்படி பண்ணிக்கலாம். தென் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், தென் உங்களுக்கு விசிபிளாக தெரியுதா? கொஞ்சம் சென்டர் பண்ணணுமா? ஓகே. இப்போ என்ன பண்ணணும், அயனில் என்ன பண்ணணும், இப்போ லெட் எடுத்துக்கலாம். அந்த பிளேஸை வந்து முதல்ல ஹீட் பண்ணணும். எப்படி, இப்போது ஒரு பின்னு இந்த இடத்துல இந்த அயன் கொண்டு போய் இந்த இடத்துல வைக்கிறேன். வச்சோன்னே என்ன ஆகும், அந்த இடம் ஹீட் ஆகுமா? இப்போ என்ன பண்ணுறேன், லெட்டை கொண்டு வரேன். இப்போ எடுத்துட்றேன் பாருங்கள், முத்து மாதிரி சால்ட்ரு வரும். தென் ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு செகண்ட் இதில் வைக்கிறேன். தென் லெட்டு அந்த இடத்துல கொண்டு வரேன், எடுத்துட்றேன். அப்படி போகணும். ஓகேவா? பாருங்கள், சில பேர் அயன்லேயே வந்து லெட்டை எடுத்துகிட்டு போய் ஃபீட் பண்ணுவாங்க, ஊட்டுவாங்க. அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது. ஓகே. அப்போது இந்த பிட்டு கொண்டு போகணும். பிட்டு கொண்டு போய் அது ஹீட் ஆகும், அந்த சர்ஃபேஸ் ஹீட் ஆகும்போது நம்ம கொடுக்கணும். பாருங்கள், அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் எப்படி இருக்கும், முத்து முத்தாக இருக்கும். இந்த சால்ட்ரிங் கம்பெனி சால்ட்ரிங்கோட நம்ம நல்லா சால்ட்ரிங் பண்ண முடியும். சால்ட்ரிங் ப்ராக்டிஸ் பண்ணணும் கொஞ்சம். அதுக்காக தான் என்ன சொல்லுவேன், இந்த மாதிரி பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் படிங்க, 10 ப்ராஜெக்ட் பண்ணுங்கள். 10 ப்ராஜெக்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த சால்ட்ரிங் பற்றிய நாலேஜ் உங்களுக்கு வந்துடும். லெட் எடுத்துக்கலாம், இங்கே வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல அந்த பின்னு மேலே வைக்கணும், ஹீட் ஆகும். தென் அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள், அயன் கொண்டு இந்த பின்னு மேலே வைக்கிறேன், அந்த இடம் ஹீட் ஆகும். தென் ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கேன், அந்த இடத்துல லிக்விட் பேஸ்ட் அப்ளை பண்ணுறதுனால நல்ல ஈவனாக நல்லா சால்ட்ரிங் நீட்டாக வரும். இதுதான் எப்படி சால்ட்ரு பண்ணுறது. அப்போ தெரிஞ்சிட்டால் நீங்களும் பண்ணலாம் இல்லையா? அதுக்கு தான். இதுக்கு படிப்பு தேவையில்லை, இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், யார் வேணாலும் இந்த தொழிலுக்குள்ளே வரலாம், கற்றுக்க முடியும். நமக்கு தேவை நல்ல ஒரு டீச்சிங். அந்த டீச்சிங்கை கொடுக்குறது தான் எலக்ட்ரானிக்ஸ் ட்ரைனிங் இன் தமிழ் சேனல். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு யூஸ்ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே. சால்ட்ரிங் ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துல என்ன இருக்கும், கொஞ்சம் ஃப்ளூயிடாக இருந்துச்சுன்னு சொன்னால் என்சி தின்னர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிடலாம். ஓகேவா? நியூ ஒன். ஓகே. என்சி தின்னர் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா ஒயிட் பெட்ரோல் வந்து ஒயிட் பெட்ரோல் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா CCl4 இருக்குது, கார்பன் டெட்ராக்ளோரைடு யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அதை விட்டுட்டு வேறு ஏதாவது எந்த ஃப்ளூயிடும் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஓகே. என்சி தின்னர் உங்களுக்கு தெரியும். ஸோ லைக் தட் எது வேணால் வாங்கிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ நல்ல ப்ரஷ் ஒன்று யூஸ் பண்ணிங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணுவாங்க, அதான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்னு. முடிஞ்சளவுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. மார்க்கெட்டில் ப்ரஷ் இருக்குது, ப்ரஷ்ஷை வாங்கிக்க. 1 இன்ச் 2 இன்ச் ப்ரஷ் இருக்குது. ஒரு 2 ப்ரஷ் இருக்கக்கூடிய பேர் தற்சமயம் ஸ்டாக் இல்லை. இந்த சர்வீஸ் ப்ரொவைடுக்கே கொடுக்குறோம். அதுவும் மொபைல் சர்வீஸிங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ரஷ் வாங்கிக்கிங்க. அதாவது கிட்டத்தட்ட 1/2 இன்ச் 1 இன்ச் திக்னஸ் மட்டும்தான் இருக்கும் அந்த ப்ரஷ்ஷு. ஓகே. நைலான் ப்ரஷ்ஷு நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். ஓகேவா? இப்போ நம்ம சால்ட்ரு பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போது சால்ட்ரு பண்ணுறதை எப்படி ரிமூவ் பண்ணுறது, ரிமூவ் பண்ணணுன்னா என்ன பண்ணால் டீசால் பம்ப் வேணும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, டீசால் பம்ப் வேணும். டீசால் பம்ப் இருந்தால் பண்ணிடலாம். லெட்டு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் டீசல் பம்ப் யூஸ் பண்ணுங்கள். லெட்டு அதிகமாக இல்லை அப்படின்னு சொன்னால் டீசல் விக்கு யூஸ் பண்ணுங்கள். நான் சொன்னேன் இல்லையா, இந்த விக்கு இருக்குது, இந்த விக்கு யூஸ் பண்ணணும். விக்கு யூஸ் பண்ணி அழகாக எடுத்துடலாம். ட்ராக்லாம் எந்த ஃபெயிலியர் வராது. எத்தனை முறை ஐசி மாற்றினாலும் ஈஸியாக மாற்றலாம், செய்யலாம். ஓகேவா? டீசல் விக்கு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த மாதிரி டீசல் விக்கு எடுத்துக்கங்க. இந்த இடத்துல பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது குயிக் ஃபிக்ஸ் பேஸ்ட் சொல்லியிருந்தாலே குயிக் ஃபிக்ஸ் பேஸ்ட்டோ
அது ஏதாவது ஒரு பேஸ்ட் லிக்விட் பேஸ்ட்டை அப்ளை பண்ணி லிக்விட் பேஸ்ட் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டீசல் விக்கு ஃபுல்லாக நல்லா க்ளோட் ஆகிக்கும். இப்போ நான் பாருங்கள் ஒரு பின்னு பாருங்கள் க்ளீன் ஆயிடுச்சு, பக்காவாகிடுச்சு. என்லார்ஜ் பண்ணட்டுமா? பாருங்கள் அந்த லீடு மட்டும் தனியாக இருக்குது அந்த மாதிரி இருக்குது. ஸோ அடுத்த லீடு இந்த இந்த லெட்டு க்ளோட் ஆக அந்த எக்ஸஸாக லெட்டு க்ளோட் ஆகிற அந்த லீடை என்ன பண்ணிடணும், நம்ம கட் பண்ணிடணும். பாருங்கள் 3 பின் ஐசோலேட் பண்ணிட்டு பக்கா வந்துருச்சு. ஒரு கட்டர் யூஸ் பண்ணிங்க. இந்த க்ளோட்டாக இருக்கு இல்லையா, இந்த க்ளோட்டாக இருக்கிறத என்ன பண்ணணும் அப்படின்னா இதை உடனே கட் பண்ணிடணும். அதை ஃபுல்லாக கையில் வச்சுட்டு யூஸ் பண்ணுவாங்க. வெட்டி அரிஞ்சிடணும். மறுபடியும் யூஸ் பண்ணால் ஒரு லிக்விட் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கங்க. லிக்விட் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் நான் அடுத்த பின் ஓகேவா ஃபுல்லாகவே அந்த அந்த டீசல் விக்கில் க்ளோட் ஆக அதை நம்ம எடுத்துடலாம். முதல்ல வரதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம், அப்புறம் மெல்ல மெல்ல ஒன் பை ஒன்னாக எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் தனித்தனியாக இது வந்துடும். இந்த எக்ஸஸ் லீடர்லாம் கட்டரில் யூஸ் பண்ணி கட் பண்ணி எரிஞ்சிக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக சர்க்கியூட் நீட்டாக ட்ராக் விட்டு நீட்டாக வந்துருச்சு. டீசல் பம்ப் யூஸ் பண்ணு வச்சுங்களேன். இதான் டீசல் பம்ப்பு, உங்களுக்கு தெரியும். இதில் எப்படி எடுக்கிறது பாருங்கள். மறுபடியும் அதே மாதிரி தான் லெட்டை கொண்டு பின்னில் வைக்கிறோம், டீசல் பம்ப் வைக்கிறோம். இது வந்து சக் பண்ணி உறிஞ்சிரும். வேகமாக எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் கம்ப்ளீட்டாக வைப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த டீசல் விக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ டீசல் அதுதான் டீசல் விக்கு யூஸ் பண்ணுங்கள். லெட்டு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் என்ன பண்ணணும், நீங்கள் டீசல் பம்ப் யூஸ் பண்ணலாம். மீதி இடத்துலலாம் டீசல் விக்கு தான் யூஸ் பண்ணணும். எக்ஸஸ் க்ளோட் ஆகிருக்கிறத கட் பண்ணிடலாம். கொஞ்சம் லிக்விட் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே நம்ம எடுத்துடலாம். கம்ப்ளீட்டாக லெட்டு ஃபுல்லாகவே எடுத்துடலாம். இந்த எக்ஸஸ் சைடை கட் பண்ணிடலாம். எக்ஸஸ் க்ளோக்கட்டை கட் பண்ணிங்க. கையிலே வச்சுருக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ஓரில் எடுத்துருங்க, அப்புறம் மறுபடியும் பார்த்துட்டு ஒவ்வொன்றா எடுத்துடலாம். இன்னும் ஒரு பின் இருக்குது, லாஸ்ட்டு பின். ஓகே, இப்போ ஓரளவுக்கு ஓரலாக எடுத்துருக்கு. தென் அப்புறம் என்ன பண்ணலாம், இதெல்லாம் கொஞ்சம் சால்ட்ரிங் ஃபிக்ஸ் ஆகிருக்கோ அதை நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி காம்பனன்ட்ஸ்லாம் வச்சு நம்ம டீசால்வ் பண்ணுறதுக்கு சால்டர் பண்ணுறதுக்கு ரெடிமேடாக 4-in-1 ஹேண்ட் அப்படின்னு ஒரு டூல் கிட் இருக்குது. அதில் வித் லென்ஸோடு இருக்கும். அது இருந்துச்சுன்னா நம்ம இதில் இந்த போர்டு ஆடுதுலையோ அந்த போர்டு ஆடாமல் அசையாமல் அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் இந்த மாதிரி டீசால்டரிங் பண்ணுறதை இதை செய்ய முடியும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். 4-in-1 லைக் திஸ் சால்டரிங் பண்ணுறதுக்குன்னே 4-in-1 இந்த மாதிரி இருக்கும் கிட்டு. நியர்லி 500 rupees வருது. ஓகேங்களா, இது இதில் ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இல்லை சால்டரிங் அண்ட் ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது, லென்ஸ் இருக்குது, லைட் இருக்குது. ஓகே,
நாம் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஃபுல்லாகவே ஐசோலேட் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட எல்லா சால்டரிங் வந்துச்சு. ஏதோ 1 or 2 ஒட்டி இருக்கலாம், அது நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பண்ணுறப்ப இந்த வியூ கிளாஸ்னு ஒன்று இருக்கும் லென்ஸோட, அதை உபயோகப்படுத்தி பழகிங்க. இப்போ வெறும் மொபைல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கெல்லாம் சொல்லுவோம், ஓகேவா? அதுக்கு நியர்லி 550 அது வரும் காஸ்ட்டு. அது இப்போ சர்வீஸில் எல்லாத்துக்குமே நமக்கு தேவைப்படும், ஓகேவா? இப்போது இது ஐசி இருக்குது, சிம்பிளாக பாருங்கள், ஈஸியாக வந்துருச்சு, ஓகேவா? இது வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி டீசால்விக் இருக்குது, டீசால்விக்கில் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துடலாம். அடுத்து என்சி தின்னர் ஊற்றி என்ன பண்ணலாம், பண்ணிக்கலாம். ஓகே, எல்லாமே யூஸ் பண்ணி ட்ராக் எதுவும் ஓப்பன் ஆகலை. ஓகே, என்சி தின்னர் யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் ப்ரஷ்ஷும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, டீசல் பண்ணியாச்சு. ஓகே, பக்காவாக டீசல் பண்ணியாச்சு, நல்லா இருக்குது, ஓகேவா? இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இருக்கும், ஒரு ஐசி வந்து சால்டர் பண்ண வேண்டியது இருக்கும், டீசால்வ் பண்ண வேண்டியது இருக்கும். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு கான்செப்டோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.